இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்கோம். நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு 3 நாள் பக்கம் ஆயிடுச்சு. லோடு எதுவுமே ஆகலை. இப்போ ஒரு லோடு ஒன்று கிடச்சிருக்கு. இது எந்த ஊருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா தான் போகிறோம். கேரளாவில் வந்து 2 டெலிவரி கொடுத்துருக்காங்க. ஒரு டெலிவரி வந்து கொச்சினும், அப்புறம் இன்னொரு டெலிவரி வந்து சேர்த்தலை கொடுத்துருக்காங்க. ஸோ 2 டெலிவரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்றின இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸு. இப்போது டேட்டு இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3:15 ஆகுது. கரெக்டாக 3:15 ஆகுது. இப்போ வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு டெலிவரி அதாவது கொச்சினுக்கு இங்கேருந்து கிலோமீட்டர் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 கிலோமீட்டர் பக்கம் வந்துச்சு. அதனால் நம்ம 700 கிலோமீட்டர் எவ்வளோ நேரத்தில் போக போகிறோம். அப்புறம் வந்து இந்த லோடு வந்து 2 டெலிவரியுமே எவ்வளோ நேரத்தில் இறக்க போகிறோம், எத்தனை டோல்கேட் இருக்குது, என்னென்னலாம் செலவு ஆகுது, அந்த ட்ரிப்போட ஃபுல் டீட்டெயிலும் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுக்குமாடி பஸ் போயிட்டு பாருங்க. நாம் வந்து ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் தான் லோடு ஏற்றணும். ஸோ புது பைபாஸ் வந்து நம்மளுக்கு பக்கத்தில் தான் இருந்துச்சு. அதனால் புது பைபாஸ் வந்து ஏறிட்டோம். இது நேராக எங்கே போய் இறங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டலூரில் போய் இறங்கிடும். டைம் பாருங்கள், கரெக்டாக 3:15 பக்கம் ஆகுது. நாம் தனியாக தான் இருக்கோம். நாம் ஆஃபீஸ் லோடு பொறுத்தவரை ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பொறுமையாக போனால் போதும் அப்படின்ட்டு. அதேமாரி நம்ம வந்து பொறுமையாக போய்க்கலாம். ஒரு 60, 65 மேக்ஸிமம் 60 ஸ்பீட்லேயே போய்க்கலாம். அப்படி போடாச்சு அப்படின்னா வந்து எவ்வளோ நேரத்தில் போகிறோம், 2 டெலிவரி வந்து எப்போ கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். நாம் எந்த வழியில் போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர் போயிட்டு நேராக பெரம்பலூர் வழியாக கரூர்லேருந்து நேராக பல்லடம் போய், பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போய், பொள்ளாச்சிலேருந்து நேராக திருச்சூர் ஏறி அப்படி போயிடலான்னு ஒரு பிளானில் இருக்குது. இந்த வழியில் போனோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து டோல்கேட் கம்மியாகும். நமக்கு ட்ரக்கு டோல்னால் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த வழியை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். கரெக்டாக அந்த வழியில் தான் போகிறோமா அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நீங்களும் வாங்க, இந்த ட்ரிப்பு எப்படிலாம் அமையுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் தாண்டியாச்சு. தாண்டி டோல்கேட் பக்கத்தில் வந்துட்டுருக்கோம். வண்டியெல்லாம் சைடில் நிற்கிறத பார்த்தா ஆட்டோ தான் நிற்பாங்க போல தெரியுது. ஆட்டோ நின்னால் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து நமக்கு பாசிங் தான். வண்டிக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கி வச்சுட்டு போகலாம். ஒரு 20 ரூபாய்க்கு கேட்டு பார்ப்போம். ₹20 தாங்க. ₹20 பூ வாங்கியாச்சு. ₹20 வந்து இப்போ கம்மியாக கொடுத்தாங்க. சரி, நம்ம பிள்ளையாரப்பாவுக்கு வந்து போட்டு விட்றலாம். ரொம்ப பணம் தான் போயிட்டே இருக்கு. டைம் ஆச்சுனால என்னால் ஒரு டீ சாப்பிட்றலாம். எங்கேயாவது டீ சாப்பிட்டு அப்புறம் வந்து பொறுமையாக அப்படியே கிளம்பி போகலாம். அருமையான சாயந்தரம் பொழுதில் நம்ம இப்போ எங்கே போய்ட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம். கரெக்டாக திண்டிவனம் 6:30 பக்கம் ஆகுது. திண்டிவனம் அவுட்டில் வந்து போயிட்டுருக்கோம். சூரியன் வந்து மழையை கொடுக்குது. கொஞ்ச நேரம் கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ரோடு ஓரளவுக்கு அப்படி ஃப்ரீயாக இருக்குது. நாம் அவ்வளோ தூரத்துக்கு எங்கேயும் நிற்காமல் அப்படியே போயிட்டு இருந்தாலே ஓரளவுக்கு வந்து அப்படியே போயிட்டுருக்கலாம். சும்மா அங்கங்கேயே நின்றுருந்தால் தான் நம்ம வந்து டைம் வந்து நிறைய நேரம் ஆன மாதிரி இருக்கும். நமக்கு டீசல் வேறு கம்மியாக தான் இருக்குது.
டீசலை வந்து அடுத்து பங்கு எதாவது வந்துச்சு அப்படின்னா வந்து டீசல் போட்டு அப்புறம் வந்து டீ சாப்பிட்டு அப்படி வந்து கிளம்பி போயிடலாம். முன்னாடி அதாவது பெரம்பலூருக்கு ஒரு 25 கிலோமீட்டர் முன்னாடி நாம் வண்டியை எடுத்து கரெக்டாக 250 கிலோமீட்டர் பக்கம் ஓட்டியிருக்கோம். எவ்வளோ நேரத்தில் ஓட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மணி நேரத்துக்கு பக்கத்தில் வந்து ஓட்டியிருக்கோம். அது கரெக்டாக வந்து மூணே காலுக்கு வண்டி எடுத்திருந்தோம். அவசர ஊர்திகளுக்கு வழிய விடுவீர். கரெக்டாக 3 காலுக்கு பக்கம் வண்டி எடுத்திருந்தோம். இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:15 ஆகுது. கரெக்டாக 6 மணி நேரம் பக்கம் ஆகிருக்கு. 250 கிலோமீட்டர் வந்து நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம டீசல் ஒரு 20 நிமிஷம் பக்கம் ஆகிருக்கும். அது என்னென்னா டீசல் போட்டு அப்புறம் கண்ணாடி கழுவிருக்கோம். அப்புறம் வந்து வண்டலூர் கீழே இறங்குனதுமே டிராஃபிக்கு, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நின்று வரைக்கும் வந்து இவ்வளோ நேரம் ஆகிருக்கு. ஸோ டோட்டலாக வந்து ஆவரேஜாக கணக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு வந்து 50 கிலோமீட்டர் தான் வந்திருக்கு. அப்படின்னாலும் 55-60 பக்கத்தில் தான் வந்துட்டுருக்கோம். அவ்வளோ வந்து ஸ்பீடு ஒன்றும் போகல. ஸோ நார்மலாக அப்படியே போகலாம். நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலனூர் வந்துட்டோம். டைம் வந்து 2:30 பக்கம் ஆகுது. நல்ல ஒரு தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. சரி ஒரு டீ சாப்பிட்டு அப்படி வந்து கிளம்பி போயிடலான்ட்டு டீ குடிக்க வந்து ஒரு பேக்கரி ஓப்பனாக இருந்துச்சு. வண்டியை வந்து அப்படியே ரன்னிங்கில் விட்டு டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு வந்து பேக்கரியில் வைக்காச்சு. ஸோ டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்பி போயிடலாம். டைம் வந்து காலையில் 3 மணி ஆகுது. இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் வந்துட்டோம். தாராபுரம் வந்துட்டோம். அதாவது நம்ம சென்னையில் வந்து 3 மணிக்கு பகலில் எடுத்திருந்தோம். இப்போ அதிகாலை 3 மணி பக்கம் ஆயிருக்கு. 12 மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ணி கரெக்டாக ஒரு 470 கிலோமீட்டர் வந்து ஓட்டியிருக்கோம். இப்போ 3 மணி பக்கம் ஆகுது. இப்போ வந்து லைட்டாக தூக்கம் வர்றதுனால வந்து நல்ல சேஃப்டியான இடம் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா வந்து இடம் பார்த்து ஒதுக்கிட்டு அப்புறம் தூங்க முடிஞ்சால் தூங்கிக்கலாம். நமக்கு இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு 250 கிலோமீட்டர் பக்கம் வரும். பொள்ளாச்சி நம்ம தாராபுரத்துலேருந்து 60 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. ஸோ பொள்ளாச்சி போயிட்டோம் அப்படின்னா பொள்ளாச்சிலேருந்து நேராக 2 வழி இருக்குது. ஒன்று பாலக்காடு வழியாக போகலாம், அப்படி இல்லைன்னா பொள்ளாச்சிலேருந்து டேரெக்டாக திருச்சூர் போயிடலாம். பார்க்கலாம் நம்ம எந்த வழியில் போகிறோம் அப்படின்ட்டு. நைட்டு ஒரு 3 மணி பக்கம் நல்லா தூக்கம் வந்துச்சு. அப்படின்னால வந்து ஒரு பங்கு பார்த்து வண்டி வந்து ஒதுக்கிட்டோம். எப்பவுமே சேஃப்டி தான் முக்கியனால வந்து நமக்கு வந்து அருமையான ஒரு இடம் கிடச்சிச்சு. அது வர நல்லா வந்து தூக்கியாச்சு. இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மணி பக்கம் ஆகுது. 8:15 ஆகுது. ஸோ இப்போ தான் முடிச்சிருந்தோம். அப்படியே கிளம்பி போகலாம். காலையில் 8:30 பக்கம் ஆகுது. காலையில் வந்து 8:30 பக்கம் ஆகுது. நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் தாண்டி, அதாவது பொள்ளாச்சிக்கு ஒரு 30 கிலோமீட்டரு முன்னாடி வந்து நின்றுருக்கோம். அங்கே தான் ஒரு பங்கு கிடச்சிச்சு. அதனால் வந்து நல்லா சைடில் ஒதுக்கிட்டு நல்லா தூங்கிட்டோம். இப்போ பங்கில் வந்து இப்போ நல்லா ரிஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் வந்து நம்ம கிளம்பி போகலாம். நைட்டு முந்தா நாள் வந்து நான் தூங்க முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே கொசுகடி. ஸோ அதனால் வந்து நேற்று நைட்டு வந்து தூங்குற மாதிரி வந்துச்சு. இல்லைனா வந்து நம்ம நைட்டு ஃபுல்லாக ஓட்ட முடிஞ்ச அளவுக்கு ஓட்டியிருந்துக்கலாம். ஒரு வழியில் அதனால் வந்து தூங்கிட்டோம். பக்கத்தில் டீ கடை இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் டீ குடிச்சிட்டு அப்படியே வந்து கிளம்பி போயிடலாம். பொள்ளாச்சி வந்து இன்னொரு 30 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. நாம் வந்து நைட்டு 3 மணி பக்கம் வந்து நல்ல ஒரு சேஃப்டியான, அதாவது இந்தியன் ஆயில் பங்கு வந்து கிடச்சிச்சு. அதில் என்கிட்ட வந்து தூங்கிட்டோம். எப்போவுமே வந்து நமக்கு வந்து சேஃப்டி தான் முக்கியம். என்னென்னா கரெக்டாக நம்ம 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் தூங்குவோம். அந்த தூக்கமும் வந்து நல்லா தூங்கிட்டு இருப்போம்.
அதாவது எந்த டிஸ்டர்ப் இருந்தாலும் குளிக்க முடியாத அளவுக்கு வந்து தூங்கிட்டு இருப்போம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்டிகிட்டு இருந்திருப்போம். அந்த அழைப்பில் வந்து தூங்க வேண்டி இருக்கிறதுனால வந்து பொதுவாக வந்து நல்ல ஒரு சேஃப்டியான இடம் பார்த்து தூங்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம நிம்மதியாக வந்து தூங்கலாம். அல்லது ரோடு சைடில் எதாவது போட்டு தூங்கினா வந்து சிலப்போ ஃபோனு ஏதாச்சும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, டீசல் ஏதாவது எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா கஷ்டம்தான். அதனால் வந்து எப்போவுமே நல்ல இடத்த பார்த்து தூங்குறதா ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வந்து பொள்ளாச்சி போயிட்டு பொள்ளாச்சிலேருந்து 2 வழி இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது எந்த வழியில் போகலாம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணோம். நீங்கள் நம்ம டிரைவருங்க யாருங்காவது எப்படி இடத்துல தூங்குறீங்க அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்து வந்து நம்ம ட்ராவல் அப்படி வருவோம். பொள்ளாச்சியிலேருந்து கேரளா, அதாவது வடக்காஞ்சேரியில் போய் ஏறிடும். நாம் பொள்ளாச்சி டு பாலக்காடு வழியும் போகலாம், இல்லைன்னா பொள்ளாச்சிலேருந்து இந்த வழி வடக்காஞ்சேரி போய் திருச்சூர் போயிடலாம். 2 வழி இருக்குது. நாம் வந்து இந்த வழியில் தான் போகிறோம். ஒரு 2 சைடும் மரம் வச்சு வேறு லெவலில் இருக்குது. இங்கே வர தான் கொஞ்சம் லைட்டாக குளுமையாக இருந்த மாதிரி இருக்குது. வடக்கு எல்லாமே பயங்கர ஹீட்டு, இடம் வேறு லெவலில் இருக்குது. திருச்சூர் 84 கிலோமீட்டர் போட்டிருக்கு. மதியம் ஒரு 2 மணி பக்கம் வந்து போயிடலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கோம். பார்க்கலாம் நம்ம வந்து எத்தனை மணிக்கு போகிறோம் அப்படின்ட்டு. ரோட்டில் வந்து நம்ம ஒரு டைம் நைட்டு தான் வந்துருந்தோம். வேகம் மிக நன்று. ஸோ மெதுவாக போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேகத்தடை வந்து கிடைக்க தெரியாது. மரம் இணல் கிடைக்கிறதுனால வந்து வேகத்தடை உடல் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா வந்து தெரியாது. அதனால் வந்து ஸ்லோவாகவே